ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அம்மா மாதாஜி ஷேர் உங்களுக்கு பண்றாங்க, அம்மா படிக்கலாமா? படிக்கலாங்க மாதாஜி. அனுப்புறீங்களா? ஷேர் பண்ணலையா? யார் ஷேர் பண்றாங்கம்மா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் பண்றேன் மாதாஜி. பண்ணுங்கம்மா, பண்றீங்களா மாதாஜி? பண்ணுங்கம்மா. ஓகே மாதாஜி. சைனி மாதாஜி உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டுமா? இல்ல இருக்கட்டும் மாதாஜி. நான் கடைசியில லைவ் ஸ்டாப் பண்ணுமா பண்ணிக்கலாம். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லைவ் ஆயிடுச்சு இல்லையா? உங்கள யாராவது கூட ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியும் மாதாஜி? நான் பண்றேன் மாதாஜி. ஆனா என்ன எத்தனாவது சாப்டர் மாதாஜி? 11மா 11. 11th சாப்டர். நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண போனா அது டக்குன்னு வெளியில போயிடுது. நான் ட்ரை பண்றேன், இன்னொரு தடவை ட்ரை பண்றேன். ஓகே மாதாஜி. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் மங்களூர் இஸ்கான் சார்பாக அனைவரையும் வருக என்று வருகிறேன். மாதாஜி நீங்க தான் ஷேர் பண்ணணும் சைனி மாதாஜி. ஓகே மாதாஜி, நான் பண்றேன். மாதாஜி ஸ்லோகம் இது ஷேர் பண்றாங்களா? இல்ல நான் வந்து சாப்டர் வந்து ஷேர் பண்ணிடவா? 11வது சாப்டர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஷினி மாதாஜி, நான் ஏதாவது ஷேர் பண்ணணும் ட்ரை பண்ணா வெளியில வந்துருது. ஏற்கனவே 9:03 ஆயிடுச்சு. சாண்டிங் நீங்க முடிச்சிட்டீங்க இல்லையா? சோ நீங்க கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கடைசியா முடிக்கிற சமயத்துல முடிஞ்சா மாதாஜி கடைசி ஒரு 10 நிமிஷம் கொடுங்க. இன்னைக்கு உண்டான ஸ்லோகங்கள் வாசிடலாம். கடைசி 10 நிமிஷம் மகாத்மியமும் அப்ப வாசிக்கலாம். நீங்க கிளாஸ் இது பண்ணுங்க. நான் ஒரு 9:45க்கு ஜாயின் பண்றேன் திருப்பி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குதா? கேக்குதுமா. வெல்கம் சொல்லியாச்சு. இன்று நம்ம பார்க்க போற அத்தியாயம் விஸ்வரூபம். பகவானுடைய விஸ்வரூபத்தை பத்தி. நேத்து பார்த்தது பூரணத்தின் வைபவம். பகவத்கீதை இருந்ததை ஆசிட்டிஸ் எடுத்து படிச்சிருந்தீங்களா? பகவான் அதுல என்னென்ன தோற்றமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுலயும் அழகனை எப்படி, நான் நீர்ல என்ன, நான் மலையில என்ன, மலை அதாவது மவுண்டன், ஒன்னொன்னு அறிவுல, ஒன்னொன்னு பாம்புல, எதுல நானா இருக்கிறேன். மொத்தத்துல எல்லாமே பகவான் தான். அதோட கன்க்ளூஷன் என்னன்னா எல்லாமே பகவான் தான், எதுவுமே வரல அதுல. சூரிய சந்திரன் எல்லாம் அப்படி சொல்லும் போது அப்ப அர்ஜுனன் சொல்ற அப்படியே உங்களை வந்துட்டு உங்களுடைய உண்மை நிலையே எனக்கு முன்னாடி நான் பாக்குறேன். இந்த பிரபஞ்சத்துல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு நான் பார்க்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் கிருஷ்ணகிட்ட கேக்குறா. அப்படி இந்த பிரஞ்ச இது இப்படி எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா இப்படி இருக்கிறேன் நான் கேட்டேன். பகவானே இந்த பிரபஞ்ச ரூபம் அதுல எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு? தன்னோட பிரபஞ்ச ரூபம் அதாவது விஸ்வரூபத்தை காட்டுறாரு. ஃபர்ஸ்ட் இந்த 11வது அத்தியாயத்துல 1-4 வரைக்கும் அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாப்படி, வேண்டுகோள் விடுக்கிறாப்படி பகவான் கிட்ட. பகவான் வந்து 11வது அத்தியாயத்துல 5வது சாப்டர்ல இருந்து 14வது சாப்டர் வரைக்கும் அந்த விஸ்வரூபத்தை பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை பார்த்த பின்னாடி அர்ஜுனன் என்ன பண்றா? அப்படி ஹரே கிருஷ்ணா மாதாஜி என்ன பண்றா அப்படின்னா பிரார்த்தனைகளை வைக்கிறாரு. 11:15 இருந்து நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் 11:45 வரைக்கும், அதாவது 11-15வது ஸ்லோகத்துல இருந்து நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா மாதாஜி நெக்ஸ்ட் 11:15 இருந்து 11:45 வரைக்கும்
அர்ஜுனனுடைய பிரார்த்தனை. அப்புறம் அந்த 45க்கு மேல 55 ஸ்லோகம் வரைக்கும் இருக்குது. 55 கிருஷ்ணா 11 5 அந்த கடைசி ஸ்லோகம் வரைக்கும் பகவான் வந்து 2 கை ரூபங்கள் 4 கை ரூபங்களா காட்சி கொடுக்கிறாரு. அந்த விஸ்வரூபத்துல அவ்வளவு அற்புதமானது. நாம ஒண்ணு இல்ல, இப்ப சூரியனை நாம காலங்காத்தால இளம் சூரியனை பார்க்கலாம், மத்தியான சூரியனை நம்ம கண்ணை திறந்து நம்மளால பார்க்க முடியுமா? அது வேண்டாங்க. போட்டோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கும் போது ஒரு பிளாஷ் ஒரு மின்னி மறையுது. அந்த லைட் பவர்ஃபுல் லைட். அந்த லைட்டு கண்ணு அதோடைய பவரை நம்ம கண்ணால தாங்க முடியுது இல்ல, டக்குன்னு கண்ணை முடிக்கிறோம். சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அதெல்லாம் வரும்போது அந்த எக்ஸ்ரே இருக்க பேப்பர் வச்சு அதுல பாருங்க அப்படிங்கிறாங்க. அதாவது ஒன்னொன்னுக்கு பாக்குறதுக்கு ஒரு நமக்கு கண்ணு தேவைப்படுது, அதனுடைய பவர். ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியல, அப்படியே சூரிய கோடி சூரிய கோடி சூரிய கோடி பிரகாசம் அப்படியே. இது பகவானோட விஸ்வரூபம். யார் படிக்கிறீங்க ஸ்லோகத்தை? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் ஸ்லோகம் ஒருத்தர் படிங்க, மொழிபெயர்ப்பு படிங்க. யாரும் படிக்கலன்னா நான் படிக்கல மாதாஜி. உமா மாதாஜி படிங்க, படிங்க மாதாஜி. உமா மாதாஜி படிங்க படிங்க படிங்க. யார் படிக்கலாம்? முதல்ல யாருன்னா படிக்கலாம், கேட்காம படிங்க. நது மாம் சக்யசே திருஷ்டும் மனேனைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தே சக்ஷுஃப் பஷ்ய மே யோகமைஸ்வர்யம். படிங்க மாதாஜி, டிரான்ஸ்லேஷன் படிச்சுங்க. ஆனால் உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது. எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன். எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். பகவான் சொல்றாரு, இப்ப இருக்க சாதாரண கண்ணு இந்த கண்ணால பார்க்க முடியாது, பகவானுடைய திவ்யமான ரூபத்தை பார்க்கறதுக்கு திவ்யமான கண்களை தரேன். அப்ப நீ அதன் மூலமா நான் கொடுக்க திவ்யமான கண்கள் மூலமா என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை பாரு, என்னுடைய யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருன்னு பகவான் சொல்றாரு. திருஷ்டும் நதுமாம் சக்யசே திருஷ்டும் பஷ்யமே யோகம் ஐஸ்வரம், எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பாருன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாமளும் சேர்ந்து இப்போ அர்ஜுனனோட பகவானின் விஸ்வரூப தரிசனத்தை காணலாம், பாருங்கள். ஹரே கிருஷ்ணா. உடனே பகவான் என்ன செய்யறாரு, அப்படியே அவருடைய உருவம் வானத்துக்கு அளவு வளருது. ஸ்ரீமதாஜி ஹரே கிருஷ்ணா. வளருது. அநேக முகங்கள், அநேக கைகள், அநேக வாய்கள், எல்லாம் பற்பல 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 பற்பலவா தோணுது. அர்ஜுன் அதுக்குள்ள ஒரு மேல் கொட்டிக்கிறார். என்னன்னா அந்த திவ்ய தரிசி கிடைக்குது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இது வந்து எதுக்கு தெரியுமா? அர்ஜுனன் வந்து எதுக்காக வந்து இந்த விஸ்வரூபத்தை காட்ட சொன்னார்னா, பகவானுடைய வார்த்தையில முழு நம்பிக்கை இருந்தது அர்ஜுனனுக்கு. ஆனா அவர் தனக்காக கேட்கல, வருங்காலத்துல இந்த கலியுகத்துல நான் தான் கடவுள், நான் தான் கடவுள், நான் தான் அம்மா, நான் தான் அப்பா பகவான், நானே சிவஸ்வரூபம், நானே சக்தி ஸ்வரூபம், நானே கிருஷ்ணர், நானே கோவிந்தா அப்படின்னு 1000 போலி கடவுள் வருவாங்க. அந்த நீங்க தைரியமா கேட்கலாம். யாராச்சும் நான் தான் கடவுள் சொன்னா அவங்க நீங்க ஒரே வார்த்தை கேட்கணும், நீங்க உங்களுடைய சுரூபத்தை காட்டுங்களேன், அவ்வளவுதான். நீங்க போய் பாருங்க, ஸ்ரீரங்கம் எந்த ஒரு கோயில போனாலும் காலையில சூரிய தரிசனம் இருக்கும். குருவாயூர், ஸ்ரீரங்கம், எந்த ஒரு பெரிய பெரிய கோயில போனாலுமே விஸ்வரூப தரிசனம் இருக்கும். நீங்க கேட்கணும், நான் தான் கடவுள், நீங்க தான் கடவுள். ஓகே. இங்க ஒரு கோவர்த்தன மலை தூக்குனாரா கிருஷ்ணர், நீங்க ஒரு 5 கிலோ கல்ல ஒரு துண்டுவரில் இருந்து தூக்குன்னு கேட்கலாம். விஸ்வரூபத்தை காட்டுங்க, காட்டுனா உண்மையாலுமே பகவான் நம்ம ஏத்துக்கலாம். அதுக்காக அதே மாதிரி சாதாரண நம்ம மனசை கண்ணா பகவானை பார்க்க முடியாது, திவ்ய திருஷ்டி வேணும். யார் படிக்கிறீங்க? படிச்சுட்டு நம்ம படிக்கலாம்.
பிரபு யாராவது படிங்க படிங்க பிரபு. மாதேஜி. நரசிம்மன் பிரபு படிங்க. கூப்பிடுங்க, ஒரு இடத்துல கூப்பிடுங்க. நரசிம்மன் பிரபு. ஜெயவர்ஷினி ஹரே கிருஷ்ண பிரபு மாதாஜி, நான் ஹரே படிக்கிறேன் கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி. படிங்க மாதாஜி. அர்ஜுன் ரம்யா மாதாஜி படிங்க. அர்ஜுனனின் வேண்டுகோள். எதிர்காலத்திற்கான பாதுகாப்பு. அர்ஜுனன் தனக்காக கேட்கவில்லை. கடவுள் என்று சொல்லிக் கொள்ளும் போலிகளை இனம் காணவே விஸ்வரூபத்தை காட்ட சொன்னான். சாதாரண மனித கண்ணால் இறைவனை காண முடியாது. திவ்ய திருஷ்டி, தெய்வீக பார்வை அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் திவ்ய திருஷ்டி தரார் அர்ஜுனனுக்கு பாக்குறாங்க. ஸ்ரீனி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாருங்க விஸ்வரூபம். ஹரே கிருஷ்ணா. பகவானு எப்படி விஸ்வரூபத்துல காட்சி அளிக்கிறார் பாருங்க. எல்லாமே ஒன்னே இருக்குது. இப்போ நீங்க யாரு கேட்கிறோம், எந்த சாமியிலாவது எந்த கடவுள்லயாவது இந்த மாதிரி எல்லாரும் இருக்காங்களா பாருங்க? இருக்கவே மாட்டாங்க. இத படிங்க, யாருன்னா படிங்க. ஹரே கிருஷ்ணா. விஸ்வரூபம் எல்லாம் ஒன்றில். எல்லையற்ற முகங்கள், கண்கள் மற்றும் ஆயுதங்கள். பிரம்மா, சிவன் மற்றும் அனைத்து தேவர்களையும் தன்னுள் கொண்டது. பார்க்க பரவசமாகவும் அதே சமயம் அச்சமூட்டுவதாகவும் அமைந்த வடிவம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது எல்லையற்ற, அதான் இத்தனை முகம்னு இல்லை, எல்லையற்ற முகம். அதே மாதிரி எல்லையற்ற கைகள். அந்த கைகளை எல்லையற்ற ஆயுதம். பிரம்மா, சிவன், மறுபடியும் இந்திரன், சந்திரன், யாரா இருக்கிறாங்களோ எத்தனை தேவர்களோ அத்தனை பேருமே அவருக்குள்ள அடக்கம். பார்க்கறதுக்கே பரவசமா இருக்குது. ஆனாலும் பார்க்க விடாது, பயமாவும் இருக்குது. சூர்யா, சந்திரன் அந்த முகத்துல எல்லாருமே. ஆனா இந்த மாதிரி பகவான் காட்டணும்னு சொல்லும்போது என்ன சொன்னாரு அர்ஜுனர்? இல்ல இல்ல எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்றாரு. என்னன்னு, பகவானே, அதாவது 4வது ஸ்லோகத்துல சொல்றாரு, ஐஸ்வர்ய ரூபத்தை காமியன்னு 3வது ஸ்லோகத்தை சொல்றாரு. 4வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அர்ஜுனன்? அந்த ஸ்லோகத்தை மொழிபெயர்ப்பு மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால் எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியடும். எவ்வளவு ஒரு பணிவு பாருங்களேன். அது பணிவு, அவ்வளவு ஒரு பணிவு அர்ஜுனனுக்கு. உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்தை, அந்த விஸ்வரூபத்தை என்னால பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சா எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு அர்ஜுனன். அதுல உடனே பகவான் காட்டுறாரு. இது 6வது ஸ்லோகம். என்ன சொல்ற பகவான்? ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்ரர்கள், அச்சினி குமாரர்கள், இதர தேவர்கள் அனைவரையும் பாருப்பா. இதுக்கு முன்னாடி பார்க்காத கேட்காத பல ஆச்சரியமான விஷயத்த பாருன்னு சொல்றாரு. நீ பார்க்க எல்லாத்தையுமே, அடுத்து 7வது ஸ்லோகம், நீ பார்க்க விரும்புற எல்லாத்தையுமே உன்னுடைய உடனடியே பாரு. நீ விரும்புறத மட்டும் இல்ல, எதிர்காலத்துல என்ன நடக்கும் அதெல்லாம் பார்க்க விரும்புறேன் இல்லையா, அதெல்லாம் பாரு. அந்த அனைத்து செயல்களையுமே இந்த விஸ்வரூபம் உனக்கு காட்டும் அப்படின்னு சொல்லி பகவான் 7வது ஸ்லோகத்துல சொல்றாரு. 8வது ஸ்லோகத்துல ஆமா, உன்னால சாதாரண கண்ணை பார்க்க முடியாது, நான் உனக்கு திவ்ய கண்ணை தரேன், அந்த திவ்ய கண்ணால நீ பாரு அப்படின்னு பகவான் பரிந்துரை கொடுக்கிறாரு. அப்பா பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஸ்வரூபத்துல அநேக பக்த நயனம், அநேக அத்புத தர்சனம், அநேக திவ்ய ஆபரணம், அநேக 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 என்ன அநேக நிறைய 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 கைகள், வாய்கள், கால்கள், ஆபரணங்கள் எல்லாமே முடியல அர்ஜுனால. அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. அவர் புண்ணடிச்சு மெய் மறந்து இருக்கிறார். அப்படியே எப்படி இருந்ததுன்னா, ஒரு சூரியனை நம்மளால பார்க்க முடியாது. 12வது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அது அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒரு வேளை சமமாகலாம் அப்படின்னு 12வது ஸ்லோகத்துல இருக்குது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குது வெளிச்சம். இத பார்த்ததுமே அர்ஜுனனுக்கு அப்படியே
மயில் கூச்செறிஞ்சிருச்சு. 14வது ஸ்லோகத்துல அப்படியே தனது உடலில் மயில் கூச்செறிய அப்படியே தலையை குனிஞ்சு சிரம் தாழ்த்தி வணங்கியபடியே பகவான் கிட்ட அர்ஜுனன் பிரார்த்தனை செய்ய தொடங்குறாரு. பாருங்க, இந்த ரூபத்தை பார்த்தது எப்படி இருக்கும்? இந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டோவில் சின்னதா பாக்குறோம், அவங்க போன்ல பாக்குறோம் இன்னும் சின்னதா தெரியுது. அதே நீங்க நேருக்கு நேரம் நம்ம பார்க்க முடிஞ்சா, நம்ம பார்க்க மாட்டோம், பயந்து ஓடிடுவோம். என்னால ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். இது படிக்கவும் பார்க்கவும் சிம்பிளா நினைக்கும் போது நமக்கு தெரியுது. பட் ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, இந்த மாதிரி வானலாவே நிக்கிறாரு பகவான். இத பார்த்ததுமே அப்படியே மயில் பூச்செறிஞ்சு அப்படியே உடனே பிரார்த்தனை செய்ய தொடங்குறாரு அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் உவாச்சா 15வது ஸ்லோகத்துல சொல்றாரு என்னன்னுட்டு. இது 32 ஸ்லோகம். சரி, 32 பார்க்கலாம். நம்ம இதுல எல்லாம் பூரா பகவானை வந்துட்டு அவர் பிரார்த்தனை தான் பண்றாரு, புகழ்ந்து பேசுறாரு. யாரா இருக்கிறாங்க, என்னென்ன இருக்கிறாருன்னு சொல்லிட்டு புகழ்ந்து பேசுறாரு. இடைப்பட்ட ஸ்லோகங்கள் 32வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச. இப்ப பகவான் சொல்றாரு பாருங்களேன். யாருக்குமே வந்துட்டு ஒரு 2 நாள் முருகன் உவாச்ச, விநாயகா உவாச்ச, சிவன் உவாச்ச சொல்றான். பகவான் அப்படின்னு யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. செல்வங்கள் உடையவர்கள். மாதாஜி கிளாஸ் கிளியரா இல்ல மாதாஜி, உங்க லைன். நான் ஆஃப் பண்ணிட்டேமா வீடியோவா? வீடியோ ஆஃப் பண்ணிடலாம். ஓகே மாதாஜி, எனக்கு குரல் மட்டும் விட்டு தான் கேக்குது. தெரியல. இல்ல இல்ல, எனக்கு குரல் மட்டும் விட்டு தான் கேக்குது மாதாஜி. வீடியோ ஆஃப் பண்ணிடலாமா? ஓகே, இடம் மாத்திடுறேன். இப்ப கேக்குங்களாமா? யாரா படிங்க. கேக்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரா படிங்கதா? நான் படிக்கிறேன் மாதாஜி. வெளியே வந்துட்டேன். படிங்கம்மா. ஸ்ரீ பகவான் உவாச காலோ அஸ்மி லோக கிரியவ்ருத பிரவృத்தோ லோகான் சமாஷர்த்தும் இஹ பிரவృத்தः ருதே அபித்வாம் நபிவிஷ்யந்தி சர்வே யே அவஸ்திதாக பிரத்யனிகேஷ யோதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம், நான் உலகங்களை அழிப்பவற்றில் மிகப் பெரியவன். எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களைத் தவிர, பாண்டவர்களைத் தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்றாரு, காலம் நம்மளு சொல்லுவோம்ல, காலம் பார்த்துக்கும் கால தண்டனை கொடுக்கும்ன்றாங்க. அந்த காலம் யாரு? காலம்னா என்ன அர்த்தம்? காலோ அஸ்மி அப்படின்னா நான் தான் காலங்கிறார் பகவான். காலம்னா காலம் வந்து அழிக்குது. நமக்கு வயசாயிட்ட காலம் செல்ல முழுமை நம்ம இறக்குறோம். காலங்கிறது வந்து ஒரு அழிவுதான் குறிக்குது உலகத்திற்குமே தனிப்பட்ட முறையிலேயே. அந்த எல்லாத்தையுமே அழிக்கல, நான் தான் காலம் பகவான் சொல்றாரு. எல்லா மக்களையும் அழிக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், உங்களை தவிர, அதாவது பாண்டவர்களை தவிர இரு தரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். அதாவது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பகவான் வந்து தர்மத்தை கடைபிடிக்கும் பாண்டவர்களை காக்கிறார், அதர்ம வழியில் செல்லும் கௌரவர்களை அழிக்கிறார். அவர்கள் பக்கம் சேர்ந்திருக்கிற அத்தனை படை வீரர்களும் இதை வந்து பகவான் காட்டாரு. அந்த அவருடைய திருவாயில காட்டாரு. யாராரு போறாங்க அப்படியே அந்த வாய்ப்புல போய் எல்லாருமே மடியிறாங்க. அத அர்ஜுனுக்கு பார்க்குவான். அர்ஜுன் என்ன பகவான் என்ன சொல்றாரு? அப்பா, நீ செய்ய வேண்டியது ஒண்ணு இல்ல, எல்லாமே நான் பண்றேன், நீ வந்து ஒரு கருவி, அவ்வளவுதாங்கிறாரு. நிமித்த மாத்திரம்னு ஒரு வார்த்தை வரும் அருமையாக. அந்த நிமித்த மாத்திரம்னா ஒரு கருவி, என்னுடைய கருவியா செயல்படுற, அவ்வளவுதான். நீ செய்ய வேண்டியது ஒண்ணு இல்லை, நான் செஞ்சுட்டேன், அது முடிய போது அந்த ஃபியூச்சர் தான் நான் உனக்கு காட்டுறேன், நீ ஒரு கருவிங்கிறாரு. அதை பாக்குற அப்படி எல்லாரும் போறாங்க, வாயில போறாங்க, வகுப்பராதுன்னு போறோம், துரோணாச்சாரியர் போறாரு, அவருடைய குரு, அவருடைய எல்லாம் அவருடைய நண்பர்கள், அவருடைய மாமன்மார்கள், மச்சான்மார்கள் எல்லாம் அந்த முதல் ஸ்லோகத்தை பார்த்திருப்போம். யார் யார் ஆப்போசிட்ல இருந்தாங்கன்னு எல்லாருமே பகவானுடைய வாய்க்குள்ள அப்படியே போறாங்க. ஹரே கிருஷ்ணா. பாருங்க, அடுத்த படம் பாருங்க.
எல்லாம் சண்டை போடுறாங்க. பாண்டவர்களுடைய தரப்புல இருக்க வீரரை தவிர கௌரவர்கள் இருக்கிறவங்க. இப்ப படிங்க, ஹரே கிருஷ்ணா. என்ன அர்த்தம்? படிங்க மாதாஜி. ஆனா படிக்கிறவங்கள படிக்க மாதாஜி, பரவாயில்ல, யாரும் படிக்கல. ஏன்னா 55 ஸ்லோகம் இருக்குது, நம்ம கவர் பண்ணணும். நான் படிக்கிறேன் வந்துச்சு. நான் படிக்கிறவங்க காலம் படிக்கலாம். உலகை அழிப்பவன். லோகா சமஹர்த்தும் இஹ பிரிவ்ரித்தோ. நதிகள் கடலை நோக்கி செல்வது போல வீறு கொண்ட வீரர்கள் என் வாய்க்குள் செல்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. அப்படிதான் அவர் பகவான் சொல்லிட்டாரு, இது காலம், நான் அழிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னதுமே ஒரு நதியை நோக்கி கடல் அப்படி வேகமா போகும். அது போல எல்லா வீரர்களும் வந்துட்டு பகவானுடைய வாய்க்குள், விஸ்வரூபத்தின் வாய்க்குள் செல்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. படிங்க. அடுத்தது யார் படிக்கிறீங்க? படிக்கிறவங்களே படிக்கலாம், பரவாயில்ல. ஏன்னா படிக்க மாட்டாங்க. குமுதா மாதிரி படிக்கிறீங்களா? தஸ்மாத் த்வம் வெரி குட். உத்திஷ்ட யகோ லபஸ்வ சித்வா சத்ருன் புக்ஷவ ராஜ்யம் சம்ருத்தம் மயைவதே நிகாதாக பூர்வம் ஏவ நிமித்த மாத்திரம் பவ ஷவ்ய சாசின். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் படிச்சிட்டேம்மா. பரவாயில்லம்மா, நல்லா படிக்கிறீங்களே, வெரி குட். நாங்களா கூட இவ்வளவு வந்து 4 நாள் இந்த ஸ்லோகம்லாம் என் வாயில வரல. வெரி குட், வெரி நைஸ். டிரான்ஸ்லேஷன் படிங்க. சரிங்கம்மா. மொழிபெயர்ப்பு படிங்கம்மா, கீழே இருக்கிற தமிழ் எழுத்த. எனவே எழுந்து போரிட. எனவே பிரபு படிக்கிறது, ரஞ்சித் பிரபு படிச்சாருன்னு நினைக்கிறேன். பிரபு நீங்களே படிங்க. சரி. படிங்க. எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமான அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கொண்டு விட்டனர். எனவே ஷவ்ய சாசியே, போரில் ஒரு கருவியாக மட்டும் செயல்படுவாயாக. நல்லா ஸ்லோகம் இருக்கிற சம்ஸ்கிருத வார்த்தையை அருமையா படிச்சீங்க, பரவாயில்ல. நான்லாம் வந்து இந்த மாதிரி 4 நாளைக்கு படிக்கவே கிடையாது. நைஸ், வெரி நைஸ். இதுல உங்களுக்கு உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். பகவான் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு குருவாயூர் நடந்த கதை. இன்னைக்கு போனாலும் குருவாயூர்ல ஒரு மரம் பக்கத்துல இருக்குது. என்ன இதனுடைய கதைன்னா, அங்க ஐயங்கள்லாம் நல்லா படிப்பாங்க, பிராமன்ஸ் எல்லாம் நம்ம வேதத்தை ஓதுவாங்க. நம்மள மாதிரி ஒருத்தர் படிக்க தெரியாத போய் அம்மா படிக்கிறாரு. படிக்கும் போதே இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஒரு வழி வரும். யாரும் ஒரு மாதிரி நல்லா படிச்சாங்க அன்னைக்கு. மரப்பிரபுன்னு வரும், அமரப்பிரபுன்னுட்டு. அது அமரப்பிரபு என்ன செஞ்சாரு, அவரு படிக்கும்போது மரப்பிரபு மரப்பிரபு மரப்பிரபுன்னு படிச்சாரு. அதுக்கு அங்கிருந்து வேதம் படிச்சவங்க என்ன சொன்னாங்க, படிக்க தெரியுதா உனக்கு, மரப்பிரபுன்னு சொல்ற, மரத்துல சாமி இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேலியா கேக்குறாங்க. உடனே அவரு அழுறாரு, வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டா அந்த இடத்துல கண்டிப்பா பகவானே வந்துட்டு, அந்த மரம் இருக்குது இன்னும், பகவானே அந்த மரத்துல வந்து காட்சி அளிக்கிறாரு. அதாவது நம்ம தெரியாத படிக்கிறோம், அது வார்த்தைகள் அர்த்தங்கள் மாறும். பட் புதுசா படிக்கும் போது நீங்க வந்து அந்த பக்தியோடு படிக்கும் போது பகவான் அதை ஏற்றுப்பாரு. அது கண்டிப்பா இருக்கும். இல்லாதக்கா நம்ம எல்லாம் தமிழ்ல வந்துட்டு ஒரு கா, ஒரு சா, ஒரு பா கஷ்டம்தான். அதே கன்னடா, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி இதுல எல்லாம் 4 கா, நமக்கு வராது. எல்லாம் அவங்களுக்கு வரும், நமக்கு கொஞ்சம் கஷ்டம். பரவாயில்ல, படிக்கலாம், படிக்கதான் வரும், ஒண்ணும் கஷ்டம் கிடையாது. அதனால பகவான் சொல்றாரு, நீ வந்துட்டு எழுந்து போர்ல தயாராகு, நீ வந்து கண்டிப்பா ஜெயிப்ப, வளமான அரசை வந்து நீ அனுபவிக்கணும். என்னால எல்லாமே கொல்லப்பட்டு விட்டார்கள்ப்பா, நீ ஒரு நிமித்த மாத்திரம், ஒரு கருவி, சவ்யசாசியே நிமித்த மாத்திரம், நீ வந்து செயல்படுன்றாரு. ஹரே கிருஷ்ணா. 33 பகவான் சொல்றாரு, நிமித்த மாத்திரம்னா கருவியாக ஆவாயாக. சவ்ய சாசின்னு சொல்ற வந்து என்ன தெரியுமா, சவ்ய சாசின்னு என்ன அர்த்தம்னா, திறமையா போர்க்களத்துல அம்பு எழுதுறவரு. எப்படி தெரியுங்களா, அர்ஜுனன் வந்துட்டு இருட்டுல கூட அம்பு எழுதுவாரு. இருட்டுல கூட அதே மாதிரி கண்ணை கட்டி விட்டா கூட அந்த சத்தத்தை பார்த்து அந்த இடத்த கரெக்டா, அர்ஜுனன் மாதிரி ஒரு சிறந்த வில்லாளி யாருமே இல்லை. அதனாலதான் இந்த இடத்துல பகவான் சவ்ய சாசியே இந்த சுலோகத்துல சொல்றாரு.
நிமித்த மாத்திரம் பவ அப்படின்னா இவர்கள் எல்லாம் என்னாலே கொல்லப்பட்டு விட்டார்கள். நீ ஒரு கருவியா மட்டுமே செயல்படு. கருவியா செயல்படுங்கிறது நிமித்த மாத்திரம் சமஸ்கிருத வார்த்தை. வெற்றிக்கான புகழை நீ எடுத்துக்கொண்டாரு. ஹரே கிருஷ்ணா. சிறந்த கருவியா எப்படி மாறுறது? ஒரு கருவி கூர்மையாவும் சுத்தமாவும் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? மனக்கட்டுப்பாடு வேணும் நமக்கு. நமக்கு 3 இருக்குது. என்ன இருக்குது? ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், ஆத்மா. ஸ்தூல உடல்னா எது? இந்த கண்ணுக்கு தெரியற வெளியே தெரியற பருவுடல், மலமும் ரத்தமும் சதையும் சீலும். இந்த உடம்புல என்ன இருக்குது? மலம் ரத்தம் இருக்குது வச்சுக்கலாம். ரத்தமும் சதையும் அப்படி வச்சுக்க. ரத்தமும் சதையும் இருக்கிற உடம்புதான் ஸ்தூல உடல். சூட்சும உடல்ங்கிறது கண்ணுக்கு தெரியாது. எது கண்ணுக்கு தெரியாது? இந்த மனசு தெரியுதா? கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி புத்தி, அதை கூட சூட்சுமத்திலாம். இந்த மனம் தான் சூட்சமான ஒரு உடல். ஆன்மா சுத்தமா தெரியாது. அது அழிவே இல்லாதது. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு நம்ம எப்படி மாறலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நாம சாப்பிடுற சாப்பாட்டுல சாத்வீகம் இருக்கு. சாத்வீகம் 3 குணம் இருக்கு தெரிஞ்சுக்கங்க. சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணம். இது பின்னாடி ஜட இயற்கையின் முக்குணங்கள்னு தலைப்பு வருது. பகவத்கீதையில நீங்க இந்த 3 குணங்களை பத்தி பின்னால் வரும் அத்தியாயங்கள் நம்ம காணலாம் தெளிவா. இப்ப ஒரு சின்னதா ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் கொடுக்குறேன். ஓகேங்களா? இது 14வது அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். சாத்விக் புட்டுனா எதுனா இந்த பாருங்க, படம் போட்டுக்கலாம். ஃப்ரூட்ஸ், ரைஸ், பால், வெஜிடபிள்ஸ், இதெல்லாம் சாத்விக புட்டு. இதை சாப்பிட்டா நமக்கு ஒரு அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும். ராஜச புட்டு. ராஜசம்னா என்னன்னா நோய் வரும் நமக்கு. ஒரு உதாரணம் என்னன்னா காரம் நிறைய சாப்பிடுறது, புளிப்பு நிறைய சாப்பிடுறது, எரிவான பொருள் நிறைய சாப்பிடுறது, இதெல்லாம் ராஜச ஃபுட்டு. ரஜகுணம் வரும். அந்த மாதிரி பாருங்க, சாத்வீக குணத்தை சாத்வீக ஃபுட் சாப்பிட்றவங்களுக்கு கோபம் வராது, கொஞ்சம் கம்மியா வரும். வராது இல்லை, வரும். இப்ப உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா சத்துவ குணத்துல அனிமல் கூட இருக்குது. சத்துவ குண அனிமல் எது? சத்துவ குண அனிமல் சொல்லிட்டுங்களா? மான் ரொம்ப சத்துவ குணம். அது அடுத்து சாப்பிடறதுல என்ன? யானை, அது கூட சத்துவ குணம் தான். ஏன் சொல்லுங்க? அது பூராமே இந்த இலை தலை அததான் சாப்பிடுது. ரஜோகுணம்ன்றது மனுஷங்களே இருக்கிறாங்க. இந்த புலி, சிங்கம் எல்லாம் ரஜோகுணம். தாமச குணம். 3 குணம் இருந்து நினைப்பு வச்சுக்கோங்க. சத்துவ குணம், ரஜகுணம், தாம குணம். சத்துவ குணத்துக்கு இந்த பால் பொருட்கள், நம்ம வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இதெல்லாம் சத்துவ குண உணவு. இதனால நமக்கு அமைதி, ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த ரஜகுணம் காரம், புளிப்பு, எரிவு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம், கசப்பு, இதெல்லாம ரஜகுண உணவு. இதனால நமக்கு என்ன வரும்? நோய் தான் வரும். அடுத்து தமோ குணம். தமோ குணம் இந்த தமோ குணத்தினால சோம்பல், அறியாமை. என்னென்ன? பழைய சாப்பாடு, கெட்டு போன சாப்பாடு, ஊசி போன பொருள், அப்புறம் இந்த மாதிரி குடிக்கிறீங்களா, என்னது நிக்கம், மதுபானங்கள், இதெல்லாம் குடிச்சிட்டு சோம்பேறித்தனமா படுத்தே கிடக்காது, பைத்தியக்காரனாக. அதுதான் தமோ குணம். இந்த முறையான உணவு, இந்த உணவு பழக்கத்துல நம்ம எப்பயுமே சத்துவ குணத்துக்கு இருந்தால் நமக்கு அமைதியும் ஆரோக்கியம் கிடைக்கும். பாருங்களேன், அடிச்சா கூட இந்த கோயில பூஜை பண்ணாங்க நான்வெஜ் எல்லாம் சொல்லவே மாட்டாங்க. சத்துவ குண உணவு தான், உணவு தான். அவங்க நீங்க திட்டுங்க, கொஞ்சம் அடிச்சுட்டா கூட ஒரு அடி வாங்கி கூட கம்முனு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு எதிர்ப்பு காட்ட மாட்டாங்க. திட்டினாலுமே எப்போ யார் பேசுறதுன்னு பேச மாட்டாங்க. ஏன்னா சத்துவ குணம் அவங்களுக்கு. என்ன பேச அவங்க மேல தப்பு இருந்தாலும், தப்பு மேக்சிமம் இருக்காது, இருந்தாலும் இல்லைனாலும் பேசவே மாட்டாங்க. சத்துவ குணங்க, சத்துவ குணம் அது. ரஜ குணம் பேச்சுக்கு பேச்சு, மேல சண்டைக்கு இருக்கிறது, அந்த மாதிரி தான் ரஜ குணம். தமோ குணம் சண்டைக்கே வரதான் சண்டைக்கு போவாங்க, அது தமோ குணத்துலதான் வரும். ஹரே கிருஷ்ணா. நாம சத்துவ குண உணவை சாப்பிடறதுதான் என்னைக்குமே நல்லது. நாம எப்பயுமே எப்படி தெரியுங்களா, நமக்கு நேரம் இல்லை. எப்படி வாழ்வை நம்ம வாழணும், எப்படி நிர்வாகிக்கணும் நமக்கு புரிய மாட்டேங்குது. எது முக்கியம், எது முக்கியம் இல்லை, எது அவசரம், எது அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம அப்படிதான் இருக்கணும். பாருங்களேன், எல்கேஜி குழந்தைக்கு ஸ்கூலுக்கு நம்ம அனுப்புனா ஏகப்பட்ட புக்கா தூக்கிட்டு போக முடியல, தூக்கிட்டு போறதுக்கு அம்மா கூடயே வரணும். லஞ்ச் பாக்ஸ், படிக்கிற புக்கு, எழுதுற புக்கு எல்லாம் சேர்ந்தா அம்மா தூக்கிட்டு போகணும். அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு போயிட்டு 6 வயசுல சேர்த்த வேண்டிய ஸ்கூல 2.5 வயசுல சேர்த்தி அந்த குழந்தைங்க
இஞ்சி மண்டையில அந்த பாடத்தை ஏத்தி அதுக்கு லைஃப்பும் கம்மி பண்ணி இதெல்லாம் இங்கிலீஷ்காரன் ஸ்டைலு. இங்கிலீஷ்காரன் சுதந்திரம் மட்டும் கொடுக்கல நமக்கு, அவன் வாழ்முறை ஸ்டைலையும் கொடுத்துட்டான். அவங்க நாடு குளிர் நாடு, அங்க போட்டுட்டு போறாங்க, ஷூ போட்டுட்டு போறாங்க. நம்ம என்ன பண்றோம்? அது ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம வந்துட்டு பின்தங்கிய நாடு. அப்பெல்லாம் இந்திரா காந்தி ஆட்சியில எல்லாம் கோதுமை வெளிநாட்டுல இருந்து வரும், மதிய உணவு திட்டத்துல வந்து கோதுமை போடுவாங்க. நம்ம நாட்டுல அது கூட வழியில கஷ்டப்பட்டோம். அப்புறம் அந்த இந்திரா காந்தி கொஞ்சம் நாளைக்கு பின்னாடி வேணாம்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம நானும் முன்னேறிய நாடுன்னு அறிவிச்சாங்க. எதுக்காக சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு நம்ம வந்து இப்ப நானே எங்க பசங்க வந்து பிஹெச்எம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்க வச்சேன். அப்ப கோட் சூட் போட்டு போனா எவ்வளவு சந்தோஷம் தான். நம்ம பையன் கூட போட்டு போறானே, அதை பார்க்க நம்ம எல்லாம் வந்து அதான் பின்தங்கி இருந்தோம். கோட் சூட் எல்லாம் போட்டது இல்லை. நாங்க யாரும் டிகிரி முடிக்கல அந்த காலத்துல. இந்த காலத்துல நாங்க அப்படிங்கும்போது சேலத்துல 3 காலேஜ் தான் இருந்துச்சு, இன்னைக்கு 30 காலேஜ் மேல இருக்குது. அப்ப நம்ம படிக்கும்போது நமக்கு ஒரு ஆசை, அந்த குருகுல கல்விங்கிறதே போயிடுச்சு. படிப்புங்கிறதுக்கு பணம் வாங்க கூடாது. குருகுல கல்வி அந்த காலத்துல நம்ம நாட்டுல இருந்தது குருகுல கல்வி, பணம் கிடையாது. போய் தங்கி ஆசிரமம் தங்கி படிக்கணும், நம்மளா பார்த்து தட்சணை கொடுக்கணும், அதை அவங்க ஏத்துக்கிறாங்க. அவ்வளவுதான். நீ 1000 ரூபாய் கட்டு ஃபீஸ், 500 ரூபாய் கட்டு, 100 ரூபாய் கிடையாது. தட்சிணை அதுதான் கல்விக்கு. பிரிட்டிஷ்காரன் வந்து நமக்கு கல்வியை வியாபாரமா பண்ணி ட்ரெஸ்ஸ மாத்தி கோட்டை மாத்தி நமக்கு கைய வச்சு, அது இல்லாத முக்கியமா நேற்று என்ன எடுத்தோம்? பசு பராமரிப்பு. ஹரே கிருஷ்ணா அடுத்து பசு பராமரிப்புங்கிறதே அழிச்சிட்டா. அப்படி சாப்பிடலாம், பசுதான் முக்கிய உணவுன்னு பண்ணான்ட்டா. அப்படி எவ்வளவு ஒரு நம்ம நாட்டுடைய தர்மத்தையே வந்துட்டு சீரழிச்சுட்டாங்க. நினைக்கவே வருத்தமா இருக்குது. இப்ப நாம அதை மீட் எடுக்கணும் வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பகவான் கிட்ட போலாம், அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். நமக்கு தானா மீட்டுரும் எல்லாம். நமக்கு இப்ப என்ன செய்யணும்னா, எது அந்த வாழ்க்கையில் நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஒரு இதுல கவனம் செலுத்த முடியல ஆச்சுங்களா. எது முக்கியம் இல்லை, எல்லாத்துலயுமே அவசரம் தான். ஹரே கிருஷ்ணா. நாம எது என்னன்னு சொல்லி மேல வரணும். ஹரே கிருஷ்ணாம்மா. மன அழுத்தம் இல்லாததுக்கு என்ன செய்யணும் அப்படின்னுட்டு, நம்ம வாழ்க்கையை எப்படி வீணடிக்கிறோம், நம்ம நேரத்தை எப்படி வீண் பண்றோம் அப்படின்னுட்டு நம்ம ஒரு டைம் டேபிள் போட்டுக்கணும். எது அவசரம் இல்லை. நாம இப்பெல்லாம் இந்த நேரத்தை உட்காந்து பகவானுடைய ஆசீர்வாதம் பெற்ற ஆத்மாக்கள் உட்காந்துருக்கோங்க எல்லாமே. இந்த நேரத்துல உட்காந்து டிவி பார்க்கல. நம்ம வீட்டுல பாருங்க, இப்ப நீங்க எல்லாம் உள்ள இருக்கீங்க, கண்டிப்பா நம்ம வீட்டுல டிவி ஓட அவங்க உட்காந்து இருப்பாங்க. நம்ம வீட்டுல கண்டிப்பா ஒருத்தராச்சும் உட்காந்து இருப்பாங்க டிவி. அது தேவையா? அது எத்தனை நாளைக்கு மனசுல நிக்குது? நம்ம வீட்டுல ஒரு துக்கம் நடக்குது வச்சுங்க. இப்ப எங்க வீட்டுல சிரிக்காத விட்டுறோமா, எங்க அம்மா இறந்துட்டாங்க, அது அண்ணோட முடிஞ்சு போச்சு. எத்தனை நாளைக்கு அழுதுட்டு இருக்காங்க சொல்லுங்க? இன்னொரு சந்தோஷம் வர்ற வரைக்கும் அந்த துக்கம், இன்னொரு துக்கம் வர்ற வரைக்கும் அந்த சந்தோஷம். இதுதான் நம்மளுடைய லைஃபே. அந்த துக்கத்தை மறக்கிறதுக்கு இன்னொரு சந்தோஷம் வருது. உடனே யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணா, யாரோ ஒரு குழந்தை பிறகுது. இந்த மாதிரி யாருமே என்னதான் இருந்தாலும் கண்ணே மணியே அப்படின்னு கொஞ்சம் கனவுன்னு பின்னாடி வரமாட்டாங்க. என் அத்தானே ஆறுயிரேன்னு சொல்ற மனைவியும் கூட வரமாட்டாங்க. நாம தனியாதான் வந்தோம், தனியாதான் போறோம். நமக்கு துணை என்னைக்குமே பகவான் தான். இதை நினைச்சுக்கணும். அதுக்கு நான் இது பண்ணணும்னு நான் இதா சொல்லல. நம்மளை உணர்ந்துக்கணும். உணர்ந்து நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணும் அப்படின்னு. அதே மாதிரி பக்திக்கு வந்தா குடும்பத்துல மொத்த பேர் பக்திக்கு வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எல்லாத்துலயுமே அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். இல்லாட்டி கருத்து வெற்று வரும், கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கும். அப்ப வருவாங்க, எல்லாருமே வராது இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவா பகவான் இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. வெற்றியின் ரகசியம் என்ன? நம்ம சத்துவ குண உணவு சாப்பிடணும். அவசரம் இல்லை, ஆனா முக்கியம் என்ன? தினசரி படிக்க வேண்டியதை படிக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், ஜபம் பண்ணணும். இந்த அரட்டை சமூக வலைதளம், வீண் கதை பேசுறது, அரசியல்வாதியை பத்தி பேசுறது, கிரிக்கெட்காரங்களை பத்தி பேசுறது, சினிமாவை பத்தி பேசுறது, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை விஷயம். என்ன விஷயம் சொல்லுங்க? தேவையா இது? இதை பேசி நம்மளால என்ன பண்ண முடியும்? நம்ம என்னத்தை பற்றி போறோம்? நம்மளும் அந்த அரசியல் இருந்தா அதுல பேசலாம். நாம ஒரு சாதாரண நாட்டு ஒரு பிரஜையா இருக்கிறோம். பிரஜையா இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய கடமை செய்யணும். நமக்கு தேவையானது என்ன?
பகவானை கும்பிடணும், சாண்டிங் பண்ணணும், தினசரி படிக்கணும், இது வேணுமா உடற்பயிற்சி செய்யுங்க. ஏன்னா இது ஒரு சின்ன கதை சொல்றேன், நேற்று சொன்னேன். ஹரே கிருஷ்ணா டைம். ஹரே கிருஷ்ணாமா. நமக்கு பகவானோட கருவியா மாறணும். இறைவன் கருவியை யார் படிக்கிறீங்க? படிங்க. ஹரே கிருஷ்ணா. இறைவனின் கருவியாக வாழுங்கள். இறைவன் காலமாக அனைத்தும் தீர்மானிக்கிறார். நமது கடமை சரியான கருவியாக செயல்படுவது. 3 சாத்வீக உணவு மற்றும் நேர மேலாண்மை மூலம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நான் நேற்று சொன்னேன், ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். நேற்றே சொன்ன கதை சொல்றேன், அதுக்கு எனக்கு யாரையும் கேட்கல, பண்ண வந்து ஒரு வீட்டுல ஒரு ராஜா இருந்தாராம். ராஜா என்ன பண்ணாரு? ஹரே கிருஷ்ணா. சரியா போகும். ஹரே கிருஷ்ணா. மீட் பண்ணுங்கம்மா. ஒரு அருமையான கதை. அதாவது நான் சொல்றேன், எதா இருந்தாலும் பகவான் கிட்ட கேளுங்கன்ட்டு. என்னன்னா, ஒரு ராஜாவுக்கு ரொம்ப நாளா குழந்தை பிறக்கல. ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை பிறந்தது. உடனே அவர் என்ன செய்தாரு, அதை கொண்டாடுறதுக்கு நாட்டுக்கு எல்லாத்துக்கும் வேணுங்கிறதெல்லாம் வாங்க, இன்னைக்கு எல்லாரும் வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பரிசுகள் தராங்க, தான தர்மங்கள் செய்யறாங்க. அப்போ வந்து எல்லாரும் வேணுங்கிறத வாங்கிக்கிறாங்க. நகை நட்டு, எனக்கு வீடு கொடுங்க, நிலம் கொடுங்க, எதுவும் இல்லையோ இல்லாத கேட்கறாங்க, வாங்கிட்டு போறாங்க ராஜா கிட்ட. அப்படி இருக்கும்போது ஒரே ஒருத்தர் விட்டு பக்கமா நிக்கிறாரு. அப்ப கடைசியில என்ன பண்றாரு ராஜா, என்ன வந்து பாக்குறாரு, அப்பப்போ வந்து பாத்துட்டு போறாரு. என்னது எல்லாரும் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க, இந்த ஒரு ஆள் மட்டும் தனியா இப்படியே நிக்கிறாரு, ஏன் நிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. பாத்துட்டு முடிஞ்சிருச்சு, எல்லாருமே எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. கடைசியில என்ன செய்யறாரு ராஜா, அந்த ஆள்கிட்ட போறாரு. வராரு, அவரும் பக்கத்துல வராரு. என்னப்பா, நானும் நான் காலையில இருந்து பாக்குறேன், எல்லாரும் வேணுங்கிறத வாங்கிட்டு போறாங்க, நீயே வந்து எதுவுமே வாங்காத சும்மா பாத்துட்டே இருக்கிற, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறாரு ராஜா. அதுக்கு என்ன சொல்றாரு, அந்த பார்த்தாவே ரொம்ப ஏழை, ரொம்ப ஏழையா, பரம ஏழைன்னு அவருடைய தோற்றத்திலையும் அவருடைய உடையிலையும் தெரியுது. அவருடனே எனக்கு ஒரே ஒரு ஆசைதாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சொல்லுப்பா, இந்த நாட்டுல யாருமே வந்து எதுவுமே இல்லைன்னு இருக்க கூடாது, எல்லாருக்கும் எது இல்லையோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ஒண்ணு இல்ல, நீங்க எங்க வீட்டுக்கு வருகை தரணும், நீங்க எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா எங்க வீட்டுல வந்து ஒரு நேரம் சாப்பிடணும், அதுக்கு நான் ஆசைப்படுறேன், அட்லீஸ்ட் எங்க வீட்டுக்காச்சும் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே ராஜா என்ன சொல்றாரு, சரிப்பா நான் வரேன், ஏன்னா குழந்தை பிறந்த சந்தோஷம் அவருக்கு பகவான் கொடுத்துக்கிறாரு. நாம வந்து என்ன செய்யணும், ராஜா வந்துட்டு கவர்மெண்ட் ஒர்க் இஸ் காட் ஒர்க்னு இப்ப சொல்லுவாங்க. அப்ப ராஜா செய்யறது வந்து கடவுள் வந்து மக்கள் சேவையை மகேசன் சேவைன்னு செய்யணும். அந்த ராஜா தான் நமக்கு கடவுள், அரசாட்சி செய்யறவங்களுக்கு. ஆனா அந்த ராஜா எப்படி அரசாட்சி செய்யணும், ராமச்சந்திர பகவான் மாதிரி அரசாட்சி செய்யணும், செஞ்சா கடவுள் தான். ஆச்சா, இவரு அந்த மாதிரி தான் ஆசைப்பட்டு செஞ்சுட்டு இருக்கிறாரு, ஆசைப்பட்டு அவர் செய்யறாரு. அவர் என்ன பண்றாரு, சரி வரேன்றாரு. முடிஞ்சு போச்சு, எப்பப்பா வரணும், சரி ஒரு நாள் சொல்றாரு, இந்த நாள்ல நான் வரேன்னு. சரி எங்க இருக்குது என்னன்னு பேசிக்கங்க, மந்திரியாரே பாருங்க கவனிங்கன்னு சொல்றாரு. சொல்லிட்டு ராஜா போயிடுறாரு. உடனே மந்திரிக்கு வந்து கவனிக்கிறாரு, உங்க வீடு எங்க இருக்குது, ராஜா கூப்பிட்டு வரேன் அப்படின்னு திட்டம் போட்டு கேக்குறாங்க. எங்க வீடு இங்க இருக்குது, இந்த இடத்துல இருக்குதுன்னு சோ இடத்த சொல்றாரு. என்ன செய்யறாரு, அங்க போய் பாக்குறாரு. யாரு, மந்திரி. இந்த கதை தெரியுமா இருக்கனா? டிவோட்டீஸ் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா இந்த கதை? இல்ல மாதாஜி. சரி. அப்ப வந்து சரி, சந்தோஷம், கேட்டுங்க. ஏன்னா இது வந்து எப்படி முடியுது பாருங்க. போய் பார்த்தா எங்கேயோ ஒரு மலங்காட்டு பக்கம், சாலை வசதி இல்ல, தண்ணி வசதி இல்ல, ஒரு புதுச ஓட்ட ஊடு பிஞ்சுக்கிட்டு போற மாதிரி ஓலையெல்லாம் ஓட்டையா இருக்குது. நீங்க இதை திங்க் பண்ணி பாருங்க, ராஜா எப்படி வருவாரு? இப்ப ஒண்ணுமே இல்ல, நம்ம நாட்டுக்கு ஒரு சிஎம் பிஎம் வராருன்னா அந்த ரோட்ல இருக்கிற ஒரு சமயம் ஸ்பீட் பிரேக்கர் எடுத்துட்டாங்க. நிறைய இடத்துல ஸ்பீட் பிரேக் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்பீட் பிரேக் எடுத்து ஒரு சில இடத்துல மட்டும் ஸ்பீட் பிரேக்கர் இருந்துச்சு. அதே மாதிரி குண்டு குழியா இருக்க சாலைகள்லாம் ரோடு போட்டாங்க. அதே போலதான் அந்த காலத்துலயும் ராஜா வராரு இல்லையா, அதுக்காக என்ன பண்ணணும், அந்த குண்டு குழியா இருக்கிற ரோடெல்லாம் சரி பண்ணாங்க, சாலை வசதி பண்ணிட்டாங்க. அப்புறம் வெளிச்சம் லைட் இல்ல, லைட் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு வீடு இல்ல, ராஜா வந்து தங்குவாராம். ராஜாவுக்காக ஒரு மாளிகை கட்டுறாங்க. அந்த மாளிகையில ராஜா தங்கணும் இல்லைங்களா, ராஜாவுக்குன்னு ஒரு ரூம் வேணும் இல்லைங்களா, ராஜாவுக்கு மெத்த வேணும் இல்லைங்களா, ராஜாவுக்கு கவனிக்கிறதுக்கு சமயக்காரங்க வேணும், அது வேணும் இது வேணும், என்னென்ன
ராஜா வேணுங்க அதெல்லாம் இங்க வந்துருச்சு. எதுக்காக? ராஜா வரப்போறாரு அதுக்காக. இப்ப இந்த கதையில இருந்து என்ன உங்களுக்கு புரியுதுன்னு சொல்லுங்க பாக்கலாம். யார நாம கூப்பிடணும், யாரு நம்ம வீட்டுக்கு வரணும், அப்படி வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இத கொஞ்சம் யோசனை பண்ணினா வந்துடும். நாம யார கூப்பிடணும்? மகாலட்சுமியை கூப்பிடணும். மகாலட்சுமி. இந்த இடத்துல யார் பத்தி இருக்கிறோம்? மகாவிஷ்ணு. மகாலட்சுமி கணவர் வந்தாங்கன்னா மகாலட்சுமி வந்து டெம்பரவரியா, மகாலட்சுமி நீங்க தனியா கூப்பிட்டா டெம்பரவரியா வந்து இருந்துட்டு போயிடுவாங்க. பகவானோட கூப்பிட்டீங்கன்னா அந்த அம்மா வந்து பர்மனண்டா இருப்பாரு இல்லைங்களா? ஓகே மாதாஜி. அதுதான் சொல்லுங்க சொல்லுங்க. இருக்கிற இடத்துலயே பதிகம் வந்து இருந்துக்குவாங்க. ஆஹ் கிருஷ்ணருக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா அவரு நம்ம நல்லா வச்சுக்கணுங்கிறதுக்காக மகாலட்சுமி நமக்கு வேணுங்கிற செல்வத்தை கொடுப்பாங்க. கிருஷ்ணருக்கு நம்ம நிறைய செல்வம் இது தேவையானதை நம்ம அழகானதை உயர்ந்ததா கொடுக்க கிருஷ்ணர் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கும் போது அதுக்கான உதவியை மகாலட்சுமி நமக்கு பண்ணுவாங்க. மகாலட்சுமி நம்ம ஏன்னா அப்பத்துல நம்ம மகாலட்சுமி மட்டுமே பூஜை செய்து பழகி இருக்கிறோம். அதனால நம்ம மகாலட்சுமி தான் கூப்பிடுவோம். ஆனா உண்மையான இந்த தாத்பரியம் என்னன்னா, நாம என்ன கூப்பிட்டீங்களா வீட்டுல வந்து கொஞ்ச நாள் தான் இருப்பேன். எங்க வீட்டுக்காரருக்கு போனா நான் சமைச்சு போனேன்னு வீட்டுக்கு போயிடுவேன். எங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டீங்கன்னா வீட்டுக்காரர் எங்க வேலைக்கு போறாரோ, எங்க போஸ்டிங் கிடைக்குதோ, இந்த ஊர்ல இங்க அந்த ஊர்ல இங்கன்னு மாறி மாறி போஸ்டிங் போறாங்க வேலைக்கு இருக்கவங்கலாம் இல்லைங்களா? கணவன் இருக்கிற இடத்துலதான் மனைவி இருப்பாங்க. மனைவி வேண்டா தனியா இருக்க மாட்டாங்க. அதனால நம்ம என்ன செய்யணும்? பகவான நீங்க கூப்பிடுங்க. பகவான் என்ன சொல்றாரு? நான் வந்து பக்தி தொண்டைதான் நான் விரும்புறேன்னு சொல்றாரு பகவான். நான் பக்தனுக்கு கட்டுப்பட்டவன், எனக்கு சுதந்திரம் கிடையாது. எனக்கு யாரு பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்களுக்கு நான் அடிமைன்னு பகவான் சொல்றாரு. தூய்மையான அனன்ய பக்தி, அனன்ய பக்தி செலுத்தினா போதும். பகவான் வந்து நமக்கு எப்ப சேவை செய்யலான்னு பகவான் காத்திருக்கிறாரு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு நிறைய பேர் ஏதோ நான் சொன்னேன். எத்தனை பேர் ஏகாதசி இருந்தீங்க? டிவோட்டிஸ் சந்தோஷம் தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு. எத்தனை பேர் இருந்தீங்க ஏகாதசி விரதம்? நான் இருந்தேன் மாதாஜி. அப்புறம் 2 3. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். 4 செலவு 5 பேரு. என்னோட 6 பேரு 7 பேரு. வெரி குட். பரவாயில்ல. சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த தடவை இல்ல. வெரி குட். அப்படிதான் குடும்பத்தோட வந்தா ரொம்ப நல்லது. குடும்பத்தோட இருந்தா பக்திக்கு வந்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இப்ப அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டுக்கு, பக்தி தொண்டுல வந்து முக்கியமானது வந்து நவமேத பக்தி இருக்குது. அது வந்து பிரகலாத் மகாராஜ் சொல்றாரு என்னன்னு, சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம். யாருக்கு தெரியும் இந்த ஸ்லோகம்? சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். 9 வகையான பக்தி தொண்டு இருக்குது. 9 வகையான பக்தி தொண்டுல சிரவணம். சிரவணம்னா கேட்கணும், கீர்த்தனம் வச்சீங்கன்னா சிரவணம். கீர்த்தனம்னா சொல்லணும். ஸ்மரணம் அப்படின்னா நினைக்கிறது, பகவான நாம நினைக்கிறோம். பாத சேவனம். பாத சேவனம்னா யார் செய்யறா பாத சேவனம்? சொல்லுங்க. நாம எல்லாருமே பகவானை நினைக்கலாம், கேட்கலாம், பாடலாம். பாத சேவனம் யார் செய்யறாங்க? யாருக்கு நினைப்பு இருக்கு? படம் பார்த்திருப்பீங்களே, பெருமாளுக்கு யார் பாதத்தை பிடிச்சு விடுறாங்க? லட்சுமி தேவி. லட்சுமி தேவி. சொல்லுங்க பட்டுன்னு. ஓகே. பாத சேவனம் லட்சுமி தேவி. லட்சுமி தேவி. அர்ச்சனம் அந்த ஒன்னொன்னு ஒரு டிவோட்டி செய்யறாங்க. நம்மளால முடிஞ்சதுன்னா ஈஸியா எது? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. இந்த ஒரு கேள்வி உங்களை கேக்குறேன். நாம இன்னும் ஒரு வாரத்துல நாம இறந்துருவோம் அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிட்டு நம்ம என்ன பண்ணுவோம்? ஹரே கிருஷ்ணா. நீங்க ஒருத்தரும் வாய் திறந்து பேசணும். இப்போ நாம ஒரு வாரம் தான் உயிரோட இருப்போம். இந்த ஒரு வாரத்துக்குள்ள என்னென்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க? சொல்லுங்க பாக்கலாம். நமக்கு ஒண்ணும் மைண்ட்ல தோறாது மாதாஜி.
அது நம்ம போயிடுவோமோ என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குமே தவிர வேற எதுவும் டப்புன்னு நமக்கு வராது பண்ண. பசங்களுக்கு இவங்களுக்கு வச்சுட்டு போகணுமே அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருக்கும். இதுதான் யதார்த்தமான உண்மை. இதுதான் நீங்க சொன்ன பதில் கரெக்டான நம்ம. ஏன்னா இதுதான் ஐயோ நம்ம போயிடுறோமே, அவ்வளவுதான் ஒரு வாரத்துக்கு போயிடுறோமே, இதுதான் வரும். அப்புறம் என்ன நினைப்போம், இந்த சொத்தை அந்த பையனுக்கு வைக்கணும், அந்த சொத்தை இந்த பையனுக்கு, இந்த வீடை கட்டிட்டு இருக்கணும், பாதியில இந்த வீட்டை முடியணும், ஐயோ என்ன பண்றது, இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு வாரங்கிறது இன்னும் ஒரு மாசம் கொடுத்தா போதுமே, ஏன்னா கவர்மெண்ட் வேலை எல்லாம் இருக்குதே, நடுவுல சனி ஞாயிறு வருதே, ரிஜிஸ்டர் ஆபீஸ் முடிஞ்சிருமே, இந்த சொத்துக்கு நாளைக்கு பசங்க அடிச்சுக்குவாங்களே, அடிச்சுக்காத சொத்தை பிரிச்சு வைக்கணுமே, இத்தனை நாள் பிரிச்சு வைக்கலையே, ஐயோ நம்ம கொண்டாடி யாரு பாப்பா, அவளுக்கு ஒரு எல்லாம் இல்லாத இதெல்லாம் வரும். ஆனா பரீட்சித் மகாராஜா ஒரு வாரத்துல, யாரு பரீட்சித் மகாராஜா, யார் பரீட்சித் மகாராஜா தெரியுங்களா, சொல்லுங்க. அபிமன்யுவோட மகன். அபிமன்யு யாரு? அர்ஜுனோட மகன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, அர்ஜுனனோட மகன். அர்ஜுனன் யாரு? குந்தி, பாண்டுவின் புத்திரர், குந்தியின் புத்திரர், பஞ்ச பாண்டவர்கள் ஒருவர். பஞ்ச பாண்டவர்கள் ஒருவர், குந்தி பாண்டு மகாராஜன் புதல்வர். அந்த அர்ஜுனனோட மகன் அபிமன்யு, அபிமன்யோட மகன் பரீட்சித்து. பரீட்சித்துக்கு அந்த ஒரு சாபம். நீங்க பாகவதம் படிக்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. அந்த கதையோடைய ஒரு முக்கியமானதை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு வாரத்துல நீ இறக்க போறேன்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சிருந்து அவர் என்ன பண்ணாரு, நாட வீடு எல்லாத்தையும் விட்டுட்டாரு. உடனே போய் கற்றறிந்த முனிவர்கள், ரிஷிகள், அவர்கள் எல்லாம் தேடி போறாரு. தேடி போய் நான் ஒரு வாரம் தான் உயிரோட இருப்பேன், இந்த ஒரு வாரத்துல நான் என்ன செய்யணும்னு கேட்டாரு. ஏன்னா பாண்டித்யம் அறிந்தவர்களுக்கு தெரியும், வேதம் படிச்சவங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னுட்டு. அந்த காலத்துல ரிஷி முனிவர்கள் அவர்கிட்ட போய் கேட்கிறாரு. கேட்டது என்ன சொல்றாரு, ஒரு வாரமா, அதுதான் பாகவதம் பிறந்தது. அந்த பரீட்சித் மகாராஜா கேட்கிறாரு, சுகதேவ் கோஸ்வாமி பாகவதத்தை சொல்றாரு. இதுலதான் சிரவணம். முதல் சொன்ன நிலையில பக்தி தொண்டு, சிரவணம்னா கேட்கறது. பரீட்சித் மகாராஜா கேட்டார், சுகதேவ கோஸ்வாமி கீர்த்தனம் சொன்னார். இது ரெண்டுக்கும் இவங்க 2 பேரும் உதாரணம். பகவானை பத்தி கேட்கணும்னுட்டு. ஏன் சொல்லுங்க, பகவானை பத்தி கேட்டாதான் அந்த நினைவோட எம்எம்வாவி ஸ்மரணம் அப்படின்னு சொல்றாரு பகவான். 8வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம். எந்த நினைவுல இருக்காங்களோ, அந்த நினைவு இருக்கிறாங்களோ, அந்த நினைவு கேட்டார்படிதான் அடுத்த பிறவி. இல்லாட்டி பகவான் நினைச்சு போனா நம்ம பகவான் போலாம் இல்லையா, அதுதான் உண்மை. அப்ப சொல்றாரு, அவர் சொல்றதுக்கு முன்னாடி சொல்றாரு என்னன்னு. அன்னைக்கு ரஞ்சித் பிரபு கேட்டாரு, இந்த கலியுகம் என்னத்துக்கு ஸ்கிப் பண்ணிடலாமேனு. ஏன்னா இந்த கலியுகம் குறுகிய நாள் 100 வருஷம் தான் நமக்கு. இந்த 100 வருஷத்துல பகவான் கிட்ட போற வழி இருக்குது ஈஸியா, அழகா. என்ன சொல்றாரு சுகதேவ சொல்றாரு, கலே தோஷ நிதேராஜன் அத்திஹி ஏகோ மகான் குணஹா கேத்தனா தேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம்பிரஜேத். என்ன சொல்றாரு, ஸ்ரீமத் பாகவதம் 12வது காண்டத்துல 3வது அத்தியாயத்துல 51வது ஸ்லோகம் என்ன சொல்றாருன்னா, தமிழ்ல படிக்கிற நல்லா கேளுங்க. எனக்கு பிரியமான ராஜனே, பரீட்சித் மகாராஜா சொல்றாரு, கலியுகம் குற்றங்கள் நிறைந்ததாக இருப்பினும் இந்த யுகத்தை பற்றிய சிறந்த குணம் ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. அது என்னவெனில், ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை பாடுவதாலேயே ஜட பந்தத்திலிருந்து ஒருவர் விடுதலை அடைந்து தெய்வீகமான ராஜ்யத்திற்கு அவரால் ஏற்றம் பெற முடியும். பகவான்கிட்ட ஏற்றம் பெறுவது இந்த குறுகிய காலத்துல இந்த யுகத்துல மட்டும்தான் அருமையான ஒரு வாய்ப்பு இருக்குது சொல்றாரு. பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம் சொல்றாங்க. நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா சாண்டிங் பண்ண ஆரம்பிக்கணும், சாண்டிங் பண்ணணும். அதுதான் இனிமையான வழி பகவான் கிட்ட போறதுக்கு. எங்க வைகுண்டபுரி மாதாஜி வந்துட்டாங்களாமா? லாஸ்ட் 10 நிமிஷம் வரேன்னாங்களே, குரூப்ல இருக்காங்களா? வந்துட்டாங்களா மாதாஜி? லாஸ்ட்ல எடுக்கிறேன் நீங்களே இந்த ஸ்லோகத்துக்கு, இந்த அத்தியாயத்துக்கு ஸ்லோகம் படிக்கலாம். நீங்க இந்த மகாத்மியம் படிக்கல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நீங்க மகாத்மியம் ஷேர் பண்றீங்களா மாதாஜி? ஷினி மாதாஜி. ஓகே மாதாஜி. உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த 9 PM குரூப்ல போயிட்டு அந்த குரூப்போட இன்ஃபர்மேஷன் எடுத்தீங்க அப்படின்னா அதுல டாக்ஸ்ன்னு இருக்கும். அந்த டாக்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா 3 டாக்குமெண்ட் தான் இருக்கு.
பத்ம புராணத்தோட அந்த இது இருக்கு. அதை நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா 11வது அத்தியாயம் தெரியும். ஓகே மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு மாதாஜி. ஸ்கூல் லீவா? இல்ல மாதாஜி, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் ஆயிடுச்சா? குழந்தைங்க கிளாஸ்ல போங்க என்ன. ஓகே மாதாஜி. இப்ப சம்மருக்காக ஸ்பெஷலா கிளாஸ் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் உஷா மாதாஜி. அப்பா இருக்காரா? இருக்காரு மாதாஜி. செல்லகுமார் பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெனரல் பிரணாம் மாதாஜி. பஞ்சாங்க பிரணாம் பிரபு. பிரபு குழந்தைங்களுக்குன்னு ஸ்பெஷலா கிளாஸ் அரேஞ்ச் பண்ணிருக்காங்க உஷா மாதாஜி. நீங்க இது பண்ணிட்டு கூட குழந்தைங்களை ஆட் பண்ணலாம். சரிங்க நான் மாதாஜி. பாப்பா நிறைய ரொம்ப ஆர்வமா இருக்கா இல்லையா, அதனால. ஆஹா மாதாஜி, இதை நான் சொல்லல. எப்பவுமே நம்ம வெப்சைட்டோட மத்த இதோ நம்ம ஷேர் பண்ணக்கூடாது யூடியூப்ல. இல்லைன்னா யூடியூப் லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. யாரு ஹோஸ்ட்? ஓகே. எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம லைவ் போயிட்டு இருக்கும்போது வேற ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணக்கூடாது. அப்புறம் நமக்கு வந்து ப்ராப்ளம் வந்துடும். அது Website ங்களா? 9 கிளாஸ்ல இதுதான் இருக்கு மாதாஜி. வைகுண்ட பூர்ணி மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. நான் தான் ஹோஸ்ட். உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டா? இல்ல அவங்கள ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி மாதாஜி ஹோஸ்ட் பண்ணுங்க. சொல்லுங்க மாதாஜி, குழந்தைகளுக்கு சொன்னீங்களே ஏஜ் மாதாஜி? குழந்தைங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க பிரபு. இந்த மாதிரி பகவத்கீதை படிக்கிறதுக்கு கிளாஸ் எல்லாம் இருக்கு. ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் இருக்கு குழந்தைங்களுக்கு. ஓகே மாதாஜி. என் பொண்ணு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டுறா, பட் ஆனா விளையாட்டுத்தனமா இருக்கா, உட்கார மாட்டேங்கிறா. அதுதான் என்ன ஏஜ் இன்ட்ரெஸ்ட் பாப்பாக்கு? இருக்கே. இப்ப பாப்பாவுக்கு வந்து 7 3rd ஸ்டாண்டர்ட் இப்பதான் போறா. இல்ல 3rd ஸ்டாண்டர்ட் இப்ப போறா. பட் இதெல்லாம் வந்து அந்த போட்டோஸ் எல்லாம் எனக்கு பக்கத்துல உட்காந்து கேட்கறா. மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வந்துச்சு போயிடுறா. மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வந்து உட்காருவா. அதனாலதான் குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறாங்க. நைட் 7 ஓகே PM ஓகே வந்து கிளாஸ் இருக்கு. நீங்க வந்து அதுல பண்ணலாம். ஹோஸ்ட் பண்ணிட்டேன்.